ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? பாக்குறாங்க செல்ஃபி எடுக்க போறோம்னு நினைச்சு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஆமா ஓகே பாரு கொஞ்சம் மேல மேல கீழ அப்படி பண்ணக்கூடாது. ஓகேவா? ஒழுங்கா என்ன அடுத்தது சாப்பாடா? ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ஓகே ஸோ இந்த ஸ்டுடியோக்குள்ளே தான் போகிறோம் கொடுக்கறதுக்கு. பார்ப்போம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, பண்ண வைப்போமே. போயிட்டாங்க அவங்க. ஓகே நாங்கள் போய் கேட்டோம் அந்த கடையில். ஆக்சுவலி இதுக்கு ஃப்ரேம் போடுறதுக்கு இதுக்கு வந்து இது பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் வந்து போடுற கேட்டோம். பட் ஆனால் அவங்க இந்த சைஸ் கிடைக்கல, இந்த சைஸ் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக மிரர் ஷாப் வந்து எங்கேயோ இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க போய் கேளுங்க கிடைக்கும்னு சொன்னாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்து போக முடியுமான்னு தெரியல. பிகாஸ் நம்மளோட சிஎம் வந்து இங்கே வந்துருக்காங்க. ஸோ அப்புறம் அங்கே போனால் அவங்க வெளியே வர முடியாது. ஸோ அதனால இன்னொரு நாள் போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. இப்போ நம்ம வேற எங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறது நாங்கள் பார்க்கணும். ஓகே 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 ஒரு அழகு என்ன ஒரு அழகு. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் அப்படின்னா விவேக் வந்துருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கெட்டில் வாங்க போகிறோம். கெட்டில் எதுக்கு யூஸ் ஆகும்? அது எங்கே கெட்டில் எதுக்கு யூஸ் பண்ணோம்? தண்ணி குடிக்கதான். ஸோ ஆக்சுவலி வந்து ரொம்ப சூட் பண்ணி ஹீட் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டோம்னா நமக்கு சேஃபாக கொரோனாலாம் வராமல் சேஃபாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால வின்டர் சீசன் இதெல்லாம் வரப்போகுது. ஸோ அதனால நம்ம வந்து வாங்க போகிறோம். அது இல்லாமல் இன்னைக்கு ஆஃபர்லாம் நிறைய போட்டிருக்காங்க நான் பண்ணேன். ஸோ அது என்ன ஆஃபர் இருக்குது, என்ன வாங்க போகிறேன், என்னெல்லாம் வாங்கலான்னு இருக்கேன், அதெல்லாம் அவங்க காமிக்கிறேன். மறக்காம பாருங்க. கிடைக்கல. ஆக்சுவலி நாங்கள் ப்ரெஸ்டீஜ் கேட்டு போனோம். ஆனால் அங்கே வந்துட்டு ப்ரீத்தி தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அது அதே லிட்டர் கணக்கு தான் இருக்குது. பட் ஆனால் ரேட் வந்து 1300 சம்திங் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ப்ரெஸ்டீஜ்லேயே வாங்கிடலாம். 699 தான் இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. நான் யூடியூப்பில் பார்த்தேன் இந்த மாதிரி வந்து விவேக்கில் ஆஃபர் போகுதுன்னு. அதனால தான் வந்தேன். பட் ஆனால் அந்த இது வந்து இப்போ சேல்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம் வேற எங்கேயாவது இருக்காங்க. எதுவுமே பக்கத்துலாம் நிற்கிறாங்க. கேவலமாக இருக்கணும். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆக்சுவலி எதுவுமே கிடைக்காதனால வாங்கி சாப்பிட்றோம். மாட்டுக்கால் இன்னும் என்னென்ன சாப்பிட்றோம் அப்படின்னு கண்டினியூவாக வீடியோவில் பார்த்து உங்க கூட வரேன். தட்டில போட்டாது. இப்போ நாங்கள் வந்து மகாவீர்ல வந்து பாதாம் கீர் வாங்கிட்டு இப்போ நாங்கள் வந்து பிஜி நாயுடியில் வந்து ஸ்வீட் வாங்க போகிறோம். நீங்கள் கேட்கலாம் ஏன் மகாவீர்லேயே ஸ்வீட் வாங்குறேன்னு. பிகாஸ் அங்கே ரொம்ப ஏன் நான் பேசாமல் போட்டு கீழே இருக்கிற மேலே இருக்கிறது பிஜி நாயுடியில் போய் நாங்கள் ஸ்வீட் வாங்க போகிறோம். நீங்கள் கேட்கலாம் ஏன் வந்துட்டு நம்ம வந்து மகாவீரில் வந்து ஸ்வீட் வாங்கலை அப்படின்னு சொல்லி பண்ற கேவலமா பண்ற கத்தியானா. நீங்க கேட்கலாம் ஏன் வந்து மகாவீர்ல வந்து ஸ்வீட் வாங்கினேன்ட்டு. பிகாஸ் அங்கே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். பட் ஆனால் டேஸ்ட் செம்மையா இருக்கும். பட் ஆனால் நம்ம கிட்ட கற்றுக்கிட்டு அங்கே வாங்க முடியாது. ஸோ நம்ம பிஜி நாயுடிலே போய் ஸ்வீட் வாங்குறோம். எதுக்கு ஸ்வீட் வாங்குறோம்? நியூ இயருக்கு வாங்குறோம். இந்த வருஷமா ஒழுங்கா 2020 எல்லாரும் நல்லபடியா நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றாங்க. அடுத்த நேரம் போட்டு இப்படி சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி. ஓகே இப்போ நம்ம சீட் வாங்கிட்டு அப்புறமா இதை குடிக்கும் போது நம்ம பார்க்குறேன். Softly spoken with no strings tying you to me. I'm happy in your company with no emotion, 'cause my love deserves to be free. I never wanna look at a house in the garden
I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. You told me you don't really do commitment, trust me, consider your message received. When you said you couldn't take us too seriously, I must admit I was relieved. 'Cause I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. ஃபைனலா ஸ்வீட்ஸ் வாங்கியாச்சு. வாங்கியாச்சு. ஸோ என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா காஜு கட்லியும் அப்புறம் வந்துட்டு சந்திரகலா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். எல்லாமே வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நாளைக்கு வந்து நம்ம எங்க இருக்கோம் நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா காலேஜ் ஸ்ட்ரீட்ல இருக்கோம். சொன்னேன்ல பாதாம் டீ வாங்கியிருக்கேன் மகாவீரில். ஸோ சாப்பிட போகிறோம். ஓப்பன் பண்ணி அவன் ஃபோனெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் பாதாம் டீ அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பிகாஸ் எங்கள் ஃபோன் தான் ஏய் ப்ராப்பரா காமிடா வென்று ஒன்றுமே அப்படி இருக்கும். ஆக்சுவலி ரேட் எவ்வளோ சொல்லுங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் சொல்கிறது என் காலை உருவாது. அதனால நான் சொல்கிறேன் எவ்வளோ ரேட் இல்லைடா. ரெண்டுத்தையுமே சேர்த்து 230. 115 115 ஆமாம். 150. ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும். எங்கேயாவது உங்கள் ஊரில் எங்கேயாவது மகாவீர் இல்லை திருச்சி வந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். தில்லைநகர் சைடு இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். தில்லைநகர் 12th கிளாஸ். கவரை பிடிக்கிறதுக்கு ஒரு 1/2 மணி நேரம் ஆகும். நீ ஒன்று ஓப்பன் பண்ண அவ்வளோதான். மார்க்கெட்டில் சொல்லிடுறேன். ஓகே, இதோட வீடியோக்கு என் கார்டு வந்துருச்சு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குடிக்க போகிறோம். நம்ம இல்லை, நாங்கள் குடிக்க போகிறோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் ட்ரை நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் ஆனால் இது ஒன்று மட்டுமே குடிச்சிருந்தாலே போதும். கொஞ்சம் கேமரா வெயிட் பண்ணி குடிக்கணும். அப்படி கொஞ்சம் ஒன்று மட்டும் குடிச்சிருந்தாலே போதும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்க போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீட்டுக்கு போனோம். அப்புறம் வந்துட்டு நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் பண்ணுவோம் வீட்டில். எப்பவுமே ஆக்சுவலாக நாங்கள் வந்து 12 மணிக்கு பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் லாக்டவுன் கொரோனா அப்படிங்கிறனால சில பல கண்டிஷன்னால வீட்டில் அப்படியே அழகாக அமைதியாக சமத்து பிள்ளையா வீட்டில் உட்காந்துட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சு நம்ம நாளைக்கு என்னெல்லாம் பண்ணால் நாளைக்கு vlog இருக்கும். அந்த vlog இன்னும் 1 மாதம் கழிச்சு போஸ்ட் பண்ணுவோம் கார்த்தி. ஸோ அது மாதிரிலாம் பண்ணும்போது நீங்கள் அவன்கிட்ட தான் கேட்டீங்க வீடியோலாம் லேட்டாக போஸ்ட் பண்ணுறீங்கன்னு. பிகாஸ் நானும் எடிட் பண்ணி கொடுத்துருவாங்க போஸ்ட் பண்ணுறப்போ. ஸோ நம்ம வந்து இதை பிடிச்சிட்டு நான் வீட்டுக்கு போக போகிறேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் விஷ் யூ வெரி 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 ஹாப்பி நியூ இயர். ஸோ எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இயர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி முருகா செந்தூர் வாழ் செல்வ குமரா வேலெடுத்து வீசி காட்டியவனை தமிழனின் தனி தேவா இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூடாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய். எல்லா கடவுளுமே வேண்டியாச்சு. ஸோ எல்லாமே நடக்கும் நம்புகிறோம். இன்னும் நம்புங்க. இதோட இந்த ஒரு ஹாப்பி, இந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே போக போகிறோம். போயிட்டு
இதே மாதிரி நிறைய மொக்கையான ரொம்ப அழகான மேக்கப் வீடியோலாம் வரும்போது ஸோ கண்டினியூவாக என்னை ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய். Keep it low key, keep it softly spoken, with no strings tying you to me. I'm happy in your company.